काम पे फोन करके बोलूंगा काम की बजाय फोटो खींच रहा है वो तो पीछे देख रहा है देर ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ. ஸோ அங்கிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ ப்ளோ பண்ணிகிட்டு இருக்காருப்புல. அப்படியே அச்சு செதறாரு. ஹலோ எவ்ரிவன், முஜீப் ஹியர். நைட்டே பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்டார்ம் மார்னிங் கொடுத்துருந்தாங்க. நைட்டே ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி ஓகே, எனக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. ஸோ ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் சொல்லி எனிவே ஐம் நாட் கோனா கோ டு ஆஃபீஸ். பட் வெளியே ஏஞ்சி பார்த்தேன். நான் வந்து ஆக்சுவலி ஐம் சர்ப்ரைஸ். இவ்வளோ ஸ்னோ வந்து நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா சோஃபா நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தனால ஏன்னா வெளியில் வரப்போ மோஸ்ட்லி கிளியர் பண்ணிடுவாங்க, ஸ்னோ ப்ளோவர்லாம் வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க. பட் இங்கே வந்து நான் இப்போ வீட்டில் இருக்கனால நாங்கள் தான் க்ளீன் பண்ணோம். வெளியே இருந்துச்சு, என்னோடய விண்டோ வழியாக பார்த்தேன். ஃபுல்லாக அப்படியே ஒயிட்டாக, லைக் என்ன சொல்கிறது, ஸ்னோ பெட் ஃபுல்லாக ஸ்னோ தான். வாட் ஐ சி இஸ் ஸ்னோ, ஃபுல்லாக ஸ்னோ மட்டும்தான் நான் பார்க்குறேன். ஸோ இங்கேருந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்னோ, பயங்கர ஸ்னோவாக இருக்குது. அண்ட் நம்ம வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க ஸ்னோ வந்து. ஏன்னா அவங்க கண்டிப்பாக ஆஃபீஸ் போகணுமா. ஸோ ஷீஸ் க்ளீனிங். அதனால் நான் போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கும் ஒரு வீடியோ எடுத்த மாதிரி இருக்கும்ல, உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும்ல. ஸோ கீழே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். லெட்ஸ் கோ. ஓகே, நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே லைக் வெள்ளை கலரு ஸ்னோ பெட்டு தான். ஆல்மோஸ்ட் என்னோடய முட்டி சைஸுக்கு இருக்குது ஸ்னோ. கார்லாம் வெளியே எடுக்க சான்ஸே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக ஸ்னோ ஷோல் பண்ணி தான் ஆகணும். ஸ்னோ ஷோல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் காரை எடுக்க முடியும். ஆக்சுவலி எங்களோட ட்ரைவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்னோ பயங்கரமாக இருக்குது. அந்த ஸ்ட்ரீட் மட்டும் கொஞ்சம் கிளியராக இருக்குது. பட் ட்ரைவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. நான் அப்படியே கேமரா திருப்பி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? மேபி கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்போஷர்னால இதாக இருக்கும் போல். வா, ஸ்னோ மட்டும் இல்லை ஆல்ரெடி, பட் அந்த காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. நடந்து போக கூட வழியில் அவ்வளோ ஸ்னோ இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ ஷவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ரொம்ப பிடிக்காது, இருந்தாலும் கொஞ்சமாக பிடிக்கும். கை ஃப்ரீஸ் ஆகிடும், அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா லைக் ஸ்னோ ஷவலிங் இஸ் கொஞ்சம் ஃபன்னு ஆக்சுவலி. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. ரோடு எல்லாமே நிறைய பிளாக்காக இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைக் கைண்டாக ஒரு மெயின் ஸ்ட்ரீட் அப்படின்றனால இங்கே மட்டும் ஸ்னோ கிளியர் பண்ணியிருக்காங்க ஸ்ட்ரீட்டில். அதர் அந்த ட்ரைவே எல்லாமே இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணுறாங்க. என் கையெலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், கை எப்படி ரெட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் சப்போஸ் டு வியர் க்ளவ், பட் நான் எதுவுமே ஒர்க் பண்ண போகிறதில்ல, சும்மா வீடியோ எடுக்க தான் வந்தனால க்ளவ் எடுக்காம வந்துட்டேன். பார்க்க செம்மையாக இருக்கும், பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து
இந்த ஸ்னோ வந்து லாஸ்ட் நைட்லேருந்து வந்த ஸ்னோ. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்னோ போக போகுது. ஸோ இப்போவே ஆல்ரெடி லைக் இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்னோ போஞ்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யூ கேன் இமேஜின். பீப்புள் ஹூ வாண்ட்ஸ் டு கம் கனடா ப்ரிப்பேர்ட் லைக் இதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. கைண்டாக கஷ்டம் தான் ஆக்சுவலி. ஸோ அங்கிள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ ப்ளோ பண்ணிகிட்டு இருக்காருப்புல அப்படியே அச்சு செதறாரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோ வந்து லாஸ்ட் நைட்டு ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் இட்ஸ் கன்னா ஸ்டே ஆல் டே அலாங். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கனால இப்போவே இப்படி இருக்குன்னா அப்போது நைட்டு ஃபுல்லாக லைக் இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்னோ பொழிஞ்சுது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யூ கேன் இமேஜின். ஸோ திஸ் இஸ் கனடா ப்ரோ. ஸ்னோலாம் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதுக்கு மேலே இங்கே நின்றா கையெல்லாம் வரைச்சி போகுது. எவ்ரி ஒரு 2 மினிட்ஸ் வந்து எவ்ரி 5 மினிட்ஸ் நான் வந்து உள்ளே வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ணிவிட்டு வார்ம் பண்ணிவிட்டு திரும்ப வெளியே போயிட்டு ஷவல் பண்ணேன். ஸோ பயங்கரமாக இருக்குது ஸ்னோ. அங்கேருந்து பார்க்க ஜாலியாக இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் இருந்தாலும் இது வந்து கைண்டாக கஷ்டம் தான். ஸோ உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பை, சி ஃப்ரம் முஜீப். பீஸா.